கோவை பெருநாயக்கன்பாளையம் ஒன்றியத்திற்குட்பட்ட ஊராட்சிகளில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு கிராம சபா கூட்டங்களில் கொரோனா காலத்தில் சிறப்பாக பணியாற்றிய தூய்மை பணியாளர்களுக்கும் சிறப்பாக செயல்பட்டு வரும் மகளிர் சுய உதவி குழுக்களில் உள்ள பெண்களுக்கும் சால்வைகள் அணிவிக்கப்பட்டும் இனிப்புகள் வழங்கப்பட்டும் சிறப்பிக்கப்பட்டனர். மேலும் பொதுமக்கள் தங்கள் பகுதிகளில் அடிப்படை வசதிகள் நிறைவேற்றித் தர கோரி மனுக்களையும் வழங்கினர். கோவை சோமையம்பாளையம் ஊராட்சியில் கிராம சபா கூட்டம் தலைவர் ரங்கராஜ் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் ஒன்றிய கவுன்சிலர் திருநாவுக்கரசு, ஊராட்சி கவுன்சிலர்கள் துரைசாமி மற்றும் உதவியாளர் கனகராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் ஊராட்சி செயலர் மாரப்பன் நன்றி கூறினார். சின்னத்தடாகம் ஊராட்சி கிராம சபா கூட்டம் தலைவர் சவுந்தரவடிவ ஆனந்தன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் துணைத் தலைவர் வேல்முருகன், ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் ஊராட்சி செயலர் கார்த்திக் நன்றி கூறினார். நஞ்சுண்டாவரம் ஊராட்சி கிராம சபை கூட்டம் தலைவர் கார்த்திகேஸ்வரி சுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்றது. துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, கவுன்சிலர்கள் சோமசுந்தரம், நாகராஜ், குமாரசாமி, புஷ்பலதா உட்பட பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். இறுதியில் ஊராட்சி செயலர் ஈஸ்வரி நன்றி கூறினார். பன்னிமடை ஊராட்சி கிராம சபா கூட்டம் துணைத் தலைவர் அருள்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் கவுன்சிலர் கோபால்சாமி, மாரித்தாய், கவிதா, ராமச்சந்திரன், சாந்தி, ராமசாமி, பாலசுப்ரமணியம் உட்பட மகளிர் குழுக்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் காளியப்பன், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் ஊராட்சி செயலர் செலியன் நன்றி கூறினார். குருடாம்பாளையம் ஊராட்சி கிராம சபா கூட்டம் தலைவர் டி. ரவி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்ட கவுன்சிலர் கார்த்திக் மற்றும் துணைத் தலைவர் வசந்தாமணி விஸ்வநாதன், ஒன்றிய கவுன்சிலர் மாணிக்கம், ஆறுச்சாமி, கவுன்சிலர் வளர்மதி, அருள்குமார், முன்னாள் தலைவர் செல்வராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஊராட்சி செயலர் சண்முகராஜ் நன்றி கூறினார். அசோகரம் ஊராட்சி கிராம சபா கூட்டம் துணைத் தலைவர் சண்முகசுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய கவுன்சிலர் கலாசாந்தாரம் மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் சதக்கத்துல்லா உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். இந்திய பிரதமரை அவதூறாக பேசியவர்கள் மீது கண்டன தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்று கூறி பிஜேபி கட்சி பெருநாயக்கன்பாளையம் கிழக்கு மண்டல தலைவர் புவனேஷ் தலைமையில் கட்சியினர் கோரிக்கை மனு வழங்கினர். இறுதியில் ஊராட்சி செயலர் லீலா கிருஷ்ணன் நன்றி கூறினார்.